Hello everyone, welcome to my channel SN Cooking and Beauty Tips. First நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல மஷ்ரூம் 65 செய்ய போறோம். இதில் நிறைய அயன் ஸ்ட்ரென்த், பொட்டாசியம், இதில் இம்யூனிட்டி பவரை இது இன்க்ரீஸ் பண்ணும் மஷ்ரூம். அப்புறம் இதில் விட்டமின் டி இருக்குது. வாங்க இது எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மைதா, ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா இப்படி எல்லா மசாலாவும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ துண்டு துண்டாக வெட்டி வச்ச மஷ்ரூமை இதில் சேர்த்து நல்லா இந்த மசாலாவில் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் இது அப்படியே வச்சிட போகிறோம். வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து ஃப்ரை பண்ண போகிறோம். 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதை போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு பேட்ச் பேட்சாக ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. சூடான சுவையான காளான் ஃப்ரை தயார். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.